Hi viewers, welcome to Mama's Teaching Chronicle. நான் HemaThiruvasagam. இன்னைக்கு நம்ம அன்பாக்சிங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜங்கிள் நைட் சஃபாரி சில்ட்ரன்ஸ் டென்ட். இந்த குழந்தைங்களுக்கான டென்ட்டை நாங்கள் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். ரொம்பவே ட்ரஸ்ட்வர்த்தியான ஷாப்பிங்காக இருந்தது. வாங்க இதை அன்பாக்சிங் பண்ணலாம். உள்ளே என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 20 பைப்ஸ் இருக்குது. சைஸ் வாரியாக அவங்களே பிரித்து ரப்பர் பேண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி நம்ம அட்டாச் பண்ணுறது அப்படின்ட்டு அதோட பாக்ஸ்லேயே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டீட்டெயிலாக இருக்குது. அதனால் அதை நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக அதை பில்ட் பண்ணிடலாம். ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3, ஸ்டெப் 4ன்னு சொல்லி ஈஸியாக அதை வந்து பிக்சரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணாலே போதும், அது ஈஸியாக நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். இந்த ஸ்ட்ரக்சரோட ஹைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3.5 feet இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா 1250க்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். இதை விட கம்மி காஸ்ட்லேயே எல்லா டென்ட்டும் அவைலபிளாக இருந்தாலும் இது ஸ்பெண்ட் ஒர்த்தின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா LED லைட் அட்டாச்மெண்ட்டோடு வந்திருக்கு. இது இவ்வளோ காஸ்ட் போட்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம், அதனால் இது லாங் லாஸ்டிங்காக டியூரபிளாக அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இதுவும் வியர் அண்ட் டியர் ப்ராடக்ட் தான். குழந்தைங்க எவ்வளோக்கு எவ்வளோ ரெஃப்யூஸ் பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டேமேஜஸ் இருக்க தான் செய்யும். அடல்ட் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சு விளையாட முடியாது. அதனால் இந்த ஏஜுக்கு இது சூட்டபிளான ப்ராடக்ட்னு சொல்லலாம். இதோட அடிஷ்னலாக பார்த்திங்கன்னா ஒரு LED லைட்டுக்கான ஒரு கிட்டும், அப்புறம் பைப்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஃபிட்டிங்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபிட்டிங் பார்த்திங்கன்னா 10 ஃபிட்டிங்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸில் இருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி பார்த்து நம்ம அதுக்கு செட் ஆகிற ஃபிட்டிங்ஸ் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணணும். இதுவும் சேம் ஸ்ட்ரக்சர் தாங்க. ஒரு கிளாரிட்டிக்காக இன்னொரு தடவை வீடியோ எடுத்திருக்கோம். இதோட அட்டாச்சாக கொடுத்த LED லைட்டை நம்ம இந்த டென்ட்டுக்குள்ளே எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு 4 மீடியம் சைஸ் பேட்ரி உள்ளே ஃபிக்ஸ் பண்ண முடியுது.
குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இப்போ இருக்கிற சிச்சுவேஷனில் மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லா குழந்தைங்களும் ஆன்லைன் கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸில் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனாலேயே ஃபோன் கம்ப்ளீட்டாக அவங்க கையில் போயிடுது. அதுலேருந்து அவங்க வெளியே வர மாட்டேன்றாங்க, ரொம்ப அடிக்ட் ஆகிடுறாங்க. அப்படி இல்லைன்னா கார்ட்டூன் அப்படின்னு சொல்லிட்டு டெலிவிஷனில் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க, அதுலேயும் அடிக்ட் ஆகிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விளையாட்டு மெட்டீரியல்ஸ் வந்துட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாகவும் இருக்கும், ஒரு டைவர்ஷனாகவும் இருக்கும். கீழே பைப்ஸோட ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி அந்த கிளாத்தை ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த எலாஸ்டிக் பார்த்திங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் டைட்டன் பண்ணுது. பைப்ஸை விட்டு இந்த ஸ்ட்ரக்சர் வந்து நகர்ந்து போகாத அளவுக்கு அந்த எலாஸ்டிக்கும் அந்த கீழே இருக்கிற ஸ்டிச்சிங்கும் வந்துட்டு ஃபிக்ஸ் ஆகி உக்காந்துக்குது. இதை பர்ச்சேஸ் பண்ணி 3 நாள் ஆகுது. என் குழந்தை இதை ரொம்பவே என்ஜாய் பண்ணா. அவங்களுக்கான ப்ரைவேட் ஸ்பேஸாக இதை நினைக்கிறாங்க. உள்ளே போய் சாப்பிட்றது, தூங்குறது, விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களோட ஹாப்பினஸை பார்த்து எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த வகையில் இது ரொம்பவே ஒர்த்து தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.